எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணுறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், க்ரோபேக்ஸ், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ், ட்ரெயின் செல் மேட், கொக்கோபிட், லோட்டஸ் டியூபர்ஸ், 100 கலர்ஸ்க்கு மேலே டேபிள் ரோசஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ஹர்ப் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் சர்வீஸ் அண்ட் பார்சல் சர்வீஸ் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். டேபிள் ரோஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. சிங்கிள் கலர் இருக்குது, டபுள் கலர் இருக்குது, சின்ட்ரலாக இருக்குது, ஜம்போ இருக்குது, டியாரா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தாங்க ஜம்போ வெரைட்டின்னு சொல்கிறது. ஃப்ளவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 விரல் சைஸுக்கு சேர்ந்தாப்பில் ஒவ்வொரு பூக்களும் இருக்கும். டேபிள் ரோஸ் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. ஒரு 4 இன்ச் பாட்டில் கூட நம்மளால் வளர்க்க முடியும். வேஸ்ட்டு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் கூட வளர்க்க முடியும். இதில் தான் வளரும், அதில் தான் வளரும் அப்படின்லாம் கிடையாது. எதில் நம்ம இதோட கட்டிங்ஸ் வச்சாலும் ரொம்ப சூப்பராக வளர்ந்துடும். கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது, ஜஸ்ட் பால்கனிலேயே நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம டேபிள் ரோஸ் ரொம்ப அழகாக வளர்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக வெயில் தேவைங்க. மார்னிங் வெயில் அல்லது ஈவினிங் வெயில் படுற மாதிரியான பிளேஸில் வச்சிங்க அப்படின்னா பூக்கள் நிறைய பூக்கும். அப்படி இல்லைன்னா செடிகள் மட்டும்தான் வளர்ந்துட்டுருக்கும், பூக்கள் அந்தளவுக்கு வளராது. டேபிள் ரோஸ்க்கு சீசன் அப்படின்றது இல்லைங்க, எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். டேபிள் ரோஸை பொறுத்த வரைக்கும் மண் கலவை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதில் தண்ணி தேங்கவே கூடாது. தண்ணி தேங்கிச்சு அப்படின்னா அந்த டேபிள் ரோஸோட அந்த தண்டுகள் அழுகி போயிடும். மழை காலத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மழை நீர் அதில் தேங்கி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மண் கலவையாக இருக்கணும். அதனால் கண்டிப்பாக நம்ம இந்த மண் கலவையில் மணல் ஆட் பண்ணுவோம். கொக்கோபிட் 1 பங்கு யூஸ்வலாக போடுறோம் அப்படின்னா அரை பங்கு மட்டும் போட்டுக்கணும். அரை பங்கு மணல் போட்டுக்கணும். 1 பங்கு வர்மி கம்போஸ்ட், 1 பங்கு ரெட் சாயில் அல்லது கார்டனிங் சாயில். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு, ட்ரைகோடெர்மா விரிடி, சூடோமோனோஸ் இதெல்லாம் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா வேரல்கள் நோய் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக போடுவோம். எப்சம் சால்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கலந்துக்குவோங்க. அப்போ தான் நமக்கு செடி கொஞ்சம் வளர்ந்ததுமே பூக்கள் நிறைய பூக்கும். இல்லை அப்படின்னா போன் மீல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பூக்கள் நல்லா பெரிய சைஸாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மழை காலத்தில் டேபிள் ரோஸ் அழுகி போகாமல் அதை பார்த்துக்கலாம். டேபிள் ரோஸ் அழகுக்காக மட்டும் இல்லாமல் கார்டனிங்கில் பாலினேஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஹனிபீஸ் அட்ராக்ட் பண்ணும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால ஹனிபீஸ் நேச்சுரலாகவே நிறைய வரும். டேபிள் ரோஸோட இலைகளுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேர் பேக் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா ஹெர்பலில், அதுக்கெல்லாம் இதோட இலைகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு காம்போ இருக்குதுங்க. டேபிள் ரோஸில் மிக்ஸ் வெரைட்டி, மிக்ஸ் கலர், 30 கலர்ஸ் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா 300 ருபீஸ். கூடவே ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்குது. இந்த ஆஃபர் நவம்பர் 17, 2023 அன்னைக்கு புக்கிங் போடுறவங்களுக்கு மட்டும்தாங்க. நல்லா ஒரு க்ரோ பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா 6 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் சாயில் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் இந்த 4 இன்ச் பாட், 6 இன்ச் பாட் இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் சாயில் சேஞ்ச் பண்ணி ரீபாட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டெம்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். உங்களுக்கு செப்பரேட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டாஃப்ஸ் டீட்டெயில் கொடுத்துடுவாங்க. எப்சம் சால்ட் 1 ஸ்பூனில் 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். தென் சாயிலுக்கும் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது டேபிள் ரோஸில் நிறைய மொட்டுக்கள் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். மாவு பூச்சி தொல்லை வராமல் இருக்கணும் அப்படின்னா 15 days ஒன்ஸ் பஞ்சகாவியா, அப்படி இல்லைன்னா ஃபிஷ் அமினோ ஆசிட், அதுவும் இல்லைன்னா நீம் டானிக், இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா மாவு பூச்சி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். டேபிள் ரோஸ் காம்போ ஆஃபர் வாட்ஸ்அப் ஆர்டர் மட்டும்தாங்க. வெப்சைட்டில் இது நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூ.